ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாத்திரம் பேஸ் சேனல். நான் உங்கள் கிஷோர் பாரதி. இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் 30 வயசு 40 வயசில் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வலி இருக்குங்கிறாங்க, முதுகு வலி இருக்குங்கிறாங்க, அப்போ முட்டி வலி எல்லா வலியுமே வந்துகிட்டு இருக்கு இந்த காலத்தில். அதுக்கு முக்கியமாக என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நம்ம ஸ்பைன் போஸ்டர் தான். ஒரு ஸ்பைன் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பரான ஸ்பைன் அப்படிங்கிறது எப்படின்னு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நிமிர்ந்து உட்கார முடியும். யார் அவங்க நம்ம தாத்தா காலம் அப்பா காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க பார்த்துருக்கீங்களா, அதனால் ஒரு மாதிரி அவங்க போஸ்டரே கொஞ்சம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் கெத்தாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அது எப்படி அவங்களால எப்படி இருக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் அவங்களுக்கு அந்த போஸ்டர் மேலே ஒரு மிகச்சிறந்த ஒரு தாக்கம் இருந்தது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அந்த காலத்தில். கரெக்டுங்களா? விவசாயம் பண்ணுறப்போ போஸ்டர் தப்பாக இருந்தது, ஏதாவது இந்த காலத்துக்கு மாதிரி போஸ்டர் தப்பாக இருந்தது, அவங்க ஒரு தப்பான முறையில் உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வழிகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட போஸ்டர் சூப்பராக இருக்குது. இந்த காலத்தில் இந்த முக்கியமாக பார்க்குறப்போ இந்த கழுத்து வலி அப்படிங்கிற ப்ராப்ளம் நிறையவே இருக்குது, குழந்தைகளுக்கே இருக்குது. அதே மாதிரி இப்போ ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு இந்த அவங்களால மொபைல் விட்டு வர முடியல. கரெக்டாக இந்த கழுத்து வலி முக்கியமாக வர்றதுக்கு, முதுகு வலி வர்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த போஸ்டர் தான். இந்த வீடியோவில் போஸ்டர் எப்படி சரி பண்ணலாம், அதே மாதிரி முக்கியமான நெக் பெயின் பேக் பெயின் வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே டியூன்ட். நம்ம ஸ்பைனை 3 வகையாக பிரித்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செர்விக்கல் வெர்டிப்ரே, thoracic வெர்டிப்ரே, லம்பார் வெர்டிப்ரே அப்படின்னு 3 வகையாக பிரிக்கலாம். இது இல்லாமல் சேக்ரம் காக்கட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஆனால் மேஜராக பார்க்குறப்ப இந்த 3ஐயும் ஒரு முக்கிய பங்காக வகிக்குது. ஆனால் இந்த வெர்டிப்ரே அப்படிங்கிறது என்ன? அந்த வெர்டிப்ரே அப்படிங்கிறது நீங்கள் ஸ்பைனோட டயக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, போன்ஸ், அதான் வெர்டிப்ரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வெர்டிப்ரேல ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான ஸ்பைன் அலைன்மெண்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்பைன் அலைன்மெண்ட்டில் தான் ஒரு மிகச்சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்து. அந்த ஸ்பைன் அலைன்மெண்ட் தப்பாக இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து வலி, முதுகு வலி, முட்டி வலி இதுமே வர ஆரம்பிக்குது. முட்டி வலியில் எப்படி ஸ்பைனுக்கு அதுக்கு எப்படி சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். டான் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலகளவில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு மெத்தட் இந்த காலத்தில் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டான் மெத்தடில் ஒரு முக்கியமான கோட்பாடு இருக்குது. அங்கே முக்கியமான கான்செப்டே அது எதை வச்சு இயங்குதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்பைனை நேராக வச்சாலே பாதி நோய்களை தீர்த்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாயின்ஸ், லிகமெண்ட்ஸ், டிஷ்யூஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமாக நரம்புகள் அப்படின்னு போய் வரும் இல்லையா. அந்த நரம்புகளுக்கும் அந்த நம்ம ஸ்பைனில் இருக்கிற நரம்பும் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே இதாக ஜாயின் ஆகுது. அதாவது எங்கே போய் வந்தாலுமே எல்லா ஸ்பைன் வழியாக தான் போய் ஆகணும். அப்படிங்கிற காரணத்தினால ஸ்பைனை ஆக்டிவேட்டாக வச்சுக்கிறது மூலமாகவே இந்த மாதிரி வலிகள் வராமல் தடுக்க முடியும். சரி, இந்த ஸ்பைனை நான் அப்நார்மலாக வச்சுக்கிறது, அதாவது அப்நார்மல் பொசிஷனில் வச்சுக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதனால் நிறைய பாதிப்புகள் இருந்தாலும் மேஜராக கருதக்கூடிய 4 வகையான பாதிப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஹன்ச்டு பேக், anterior pelvic tilt, posterior pelvic tilt, forward head, swivel back. இதை சில விஷயங்கள் மூலமா தடுக்க முடியும். அதாவது சில விஷயங்கள் பண்றது மூலமா இந்த வகையான ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தடுக்க முடியும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 90-90-90 பொசிஷன் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம உட்காரப்போ நம்ம முட்டி, அப்புறம் நம்ம இடுப்பு, அப்புறம் அந்த பாதம் இதெல்லாமே 90 டிகிரியில் இருக்கணும். அதே மாதிரி நம்ம பார்வை, நம்ம கையோட எல்போ இதெல்லாமே 90 டிகிரியில் இருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90-90-90 பொசிஷன் சொல்லி சொல்றாங்க. இந்த பொசிஷன் ஃபாலோ பண்றது மூலமா இது வர்றதுக்கு முன்னாடி தடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு கோட்பாடு. சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லேடிஸ் எல்லாம் ஹை ஹீல்ஸ் வேர் பண்ணி நடப்பாங்க. கரெக்டுங்களா? அவர் ஹை ஹீல்ஸ் போகிறப்ப என்ன ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வெயிட் வந்து பொதுவாக பார்க்குறப்போ நம்ம பாதத்தில் வந்து பேக்வேர்டாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம வெயிட் இறங்கணும். கரெக்டுங்களா? ஆனால் ஹை ஹீல்ஸ் போடுறப்போ அது முன்னாடி போய் இறங்குறதுனால அது டைரெக்டாக நம்ம கழுத்துக்கும் அதுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறதுனால அது நம்ம ஹை ஹீல்ஸ் போட்டு நடக்கிறப்போ கழுத்து விழுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. இதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அது கரெக்ஷன் பெல்ட் அப்படிங்கிறது. நான் ஒரு கரெக்ஷன் பெல்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணா பிடிச்சா வாங்கிக்கோங்க. அது கரெக்ஷன் பெல்ட் போடுறதுனால இது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இருக்காதுனாலுமே நாம் ஒரு லேப்டாப் ஒர்க் பண்ணுறோம், அதாவது டிவியை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம ஸ்பைனை முக்கியமாக பார்க்குறப்போ இந்த இடத்துல வந்து எல்லாத்துக்குமே கூண் உள்ள மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? இந்த இடத்த வந்து ப்ராப்பராக அலைன்மெண்ட்டில் வைக்கிறதுக்காக நாம் அந்த மாதிரி கரெக்ஷன் பெல்ட்டை வேர் பண்ணிக்கலாம் டெம்பரரியாக. ஸோ நம்ம கரெக்ஷன் பெல்ட் போட்டதுக்கு அப்புறமே நம்ம லேப்டாப் பொசிஷன் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. இப்போ டேபிள் மெத்தடில் பார்த்துருக்கீங்களா? அதாவது எத்தனை வகை ஆங்கிள் சாட்சி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே தான் இங்கேயும் சொல்ல வர்றது. டேபிள் மேட்டுன்னு கிடையாது, லேப்டாப்போட ஆங்குலர் விசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டியூஸ் ஆங்கிள் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம கண் பார்வைக்கு அந்த ஸ்க்ரீனுக்கு நேருக்கு நேர் இருக்கிறதுனால நமக்கு அந்த முதுகு கூணுங்கிறது தடுக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா காரில் பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டில் பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். உட்காந்து ஓட்டினாலே ஒரு 400 கிலோமீட்டர் ஒரே ஸ்ட்ரெச்சில் ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக லோவர் பேக் பெயின் அப்படிங்கிறது இருந்தே தீரும். அவங்க என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உட்காரக்கு முன்னாடி ஏதோ ஒரு பில்லோவோ ஏதோ ஒரு ஹார்ட் சப்ஸ்டன்ஸ், பில்லோ சாஃப்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக போகிறப்ப போடாமே இருக்கலாம். ஹார்டான சப்ஸ்டன்ஸ் வச்சு அது மேலே நம்ம உட்கார்றப்போ நம்ம ஸ்பைன் எரெக்டாக இருக்கும். நம்மளே அறியாமல் கூண் விழுந்தாலுமே அதுக்கு வாய்ப்பே கிடையாது, கூண் விழுவ முடியாது. சரிங்களா?
சரி, இது வந்து இது மட்டும்தான் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். நம்ம வாழ்வியல் முறைகள், அதாவது நம்ம மொபைல் யூஸ் பண்ணுற விதம், நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு ஒரு மாதிரி அவங்க பொசிஷனே இது என்ன பொசிஷனே தெரியாது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ குழந்தைகளுக்கு வரதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் கிளாஸ் இருக்குது இப்போலாம். அவங்க வந்து ஸ்க்ரீனை கீழே வச்சு பார்க்காம ஓரளவுக்கு நம்ம விசிபிலிட்டிக்கு நேராக இப்படி இருந்தாலும் வச்சு பார்த்துட்டு இருங்க. ஸோ நீங்கள் தலையை குமிய தான் அந்த ப்ரெஷர் வந்து இந்த கழுத்து பகுதியில் விழுக ஆரம்பிச்சு அங்கே வந்து பெயின் வர ஆரம்பிக்கும். இனிமேல் இந்த பெயின் இருக்கக்கூடாது யாருக்குமே. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொண்டு வரேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது கிஷோர் பாரதி.